Ready? On the first. Fire. 4 positions. Ready? On the first. Fire. திருச்செந்தூர் அருகே சாலை விபத்தில் பலியான எல்லை பாதுகாப்பு படை வீரரின் உடல் 21 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. மெஞ்ஞானபுரத்தை அடுத்த லங்கநாதபுரத்தைச் சேர்ந்த பாலமுருகன் விடுமுறையில் வீட்டிற்கு வந்த நிலையில் விளாத்திக்குளத்தில் இருந்த மனைவி மற்றும் 7 வயது மகளை பார்ப்பதற்காக சென்றபோது சாலை விபத்தில் சிக்கி உயிரிழந்தார். திருவனந்தபுரத்திலிருந்து வந்த BSF கமாண்டர் எபனேசர் தலைமையிலான வீரர்கள் பாலமுருகன் உடலுக்கு தேசிய கொடி போர்த்தி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் BSF வாகனத்தில் பாலமுருகன் உடல் எடுத்துச் செல்லப்பட்டு 21 குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் உடல் தகனம் செய்யப்பட்டது.